கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் யோசுவா 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயியின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகான் என்கிற பாவியால் ஏற்பட்ட தோல்வியால் மனம் துவண்டு போயிருந்த யோசுவாவை பார்த்து கர்த்தர், நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார். கடந்த முறை ஏற்பட்ட தோல்வியினாலே ஆயி என்கிற வார்த்தையை கேட்டாலே யோசுவாவிற்கு பயமும் திகிலும் தான் ஏற்பட்டது. மறுபடியும் ஆயியின் மேல் போர் செய்ய பயந்த யோசுவாவை பார்த்து கர்த்தர், பயப்படாமல் இரு என்றார். மனோதத்துவ நிபுணர்கள் தோல்விக்கான காரணம் பயமே என்று கூறுகின்றனர். இன்று அநேக மக்களுடைய வாழ்வில் தோல்விக்கு காரணம் பயம். தேர்வை எதிர்கொள்ள தைரியம் இல்லாமல் மாணவர்கள் பலர் தற்கொலை செய்கின்றனர். கடன் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, குடும்ப உறவில் பிரச்சனை, எதிர்கால கவலைகள் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முடியாமல் தோல்வி பயத்தில் தங்களை தாங்களே மக்கள் மாய்த்து கொள்கின்றனர். பயத்தின் பக்க விளைவுகளை அறிந்த கர்த்தர் வேதத்தில் பயப்படாதே என்று 365 முறை கூறியிருக்கிறார். ஒரு வருஷம் முழுவதும் பயந்து கொண்டிருக்கும் மனுஷனுக்கு உற்சாகப்படுத்தவே நாளொன்றுக்கு ஒரு வாக்குத்தத்தமாக பயப்படாதே என்று நம்மை திடப்படுத்தி வெற்றிக்கு நேராய் அழைத்து செல்கிறார். அமெரிக்காவில் கொடிய குற்றம் செய்த ஒருவனுக்கு பாம்பை கடிக்க வைத்து மரண தண்டனை நிறைவேற்ற நீதிபதி கட்டளையிட்டார். தண்டனை நாளன்று குற்றவாளியின் கண்களை கட்டி அவன் கால்களில் ஒரு ஊசியால் குத்தினர். குற்றவாளி தன்னை பாம்பு கடித்து விட்டது என்றெண்ணி பயத்திலே இறந்து போனான். அவனது உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் பாம்பின் விஷம் ஏற்படுத்தும் விளைவுகள் அவனது உடலில் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். பயமே எல்லாவற்றிற்கும் காரணம். ஆகவேதான் தோல்வியின் அனுபவத்திலிருந்தே யோசுவாவை பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று சொல்லி திடப்படுத்தி வெற்றியின் பாதையில் அழைத்து சென்றார். ஜெபம் செய்வோம். ஏசப்பா, எங்கள் உள்ளத்தில் காணப்படும் பயத்தை நீக்கி புதிய பலனை தந்து வழி நடத்துங்க. ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய கிருபையை எங்களுக்கு தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.